ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிங்கன்னு இருந்துச்சு. மழை பெஞ்சும்போது சூடாக எதனா செஞ்சு சாப்பிட்லான்னு தந்து வந்துச்சு. ஸ்டாடா தம்பி போய் டீ கடையில் 5 ரூபா பன்னு வாங்கினாரு. பன்னு வாங்கி கொடுத்தா நெய் போட்டு அது 2 சைடு திருப்பி போட்டுக்கினாரு. திருப்பி போட்ட பிறகு நல்லா தீச்சு எடுத்துட்டாரு. நான் தீக்கிறேன்னு கேட்டேன். தம்பி வெயிட் பண்ணுறான், அவனுக்கு சூப்பராக செஞ்சு தரனாரு. 2 முட்டை வச்சு ஊற்றிட்டாரு. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, உப்புலாம் போட்டு நல்லா கலக்கிட்டாரு. கலக்கிட்ட பிறகு நல்லா டீ எண்ணெய் பிறகு எண்ணெய் ரைட்டாக தெளிச்சிட்ட பிறகு அந்த முட்டை கலக்கி வச்சுக்கணுமே அது எடுத்து ஊற்றினாரு. ஊற்றிட்டு பிறகு ஒரு 1/2 கழிச்சு பிறகு பன் எடுத்து வச்சுட்டாரு. பன் எடுத்து வச்சு 2 சைடு திருப்பி போட்டுனே இருந்தார். நான் பண்ணிக்கிறேன், இருடா தம்பி வெயிட் பண்ணேன்னு ஒரு 1/4 மணி நேரம்ன்றாரு. சரி நான் அதனால் வெயிட் பண்ணினே இருந்தேன். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எடுத்து 2 சைடு திருப்பி எண்ணெய்லாம் போட்டார். நல்லா தப்புன்னு வச்சுக்கினே இருந்தார். நான் அடிச்சுனே இருக்கேன்னு கேட்டேன். சரி வெயிட் பண்ணுறா தம்பி, அப்படியே எடுத்து கொடுத்தாரு. சாப்பிட மனசில் என்ன திரும்ப தோணுச்சு. மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். இதேமாதிரி சாப்பிட்னா கமெண்ட்